மாடு மரியாதையா நின்று. டேய் மாடசாமி மரியாதையா நின்று. டேய் மாடு மரியாதையா நின்று. ஐயா மாடு மரியாதையா நின்றுப்பா. மாடு மரியாதை நில்றா. மாடசாமி மரியாதை நின்று. மாடசாமி மரியாதை நின்றா. ஐயா மாடசாமி மரியாதை நின்றப்பு. 7 எருமையும் ஒரே டைலாக்கடா சொல்லுவீங்க. மாடு இவனை தவிர வேற யாராலும் பேசுங்கடா. இல்ல நான் தான் பேசுவேன். பங்களு பங்களு மாட்டு பங்களு. மாடு. ஐயோ டேய் மாடசாமி வந்துட்டாடா. டம்பிள்ரன் 2ல வேணா என்னது தப்பிச்சிருக்கலாம். இந்த வாட்டி தப்பிக்க முடியாது. ஐயோ 7 எருமைங்களும் தோத்துதே. இந்த போற வழி பூரா முட்டி சந்தா இருக்குதே. மாடு அதான் தொண்டை சிக்குதே கம்முடுறா. மாடு